வணக்கம், காஞ்சிகாசன் பேசுகிறேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இந்த பசங்க செல்லை எவ்வளோ உஷாராக பார்க்குறாங்கன்றது ஒரு 4 நாள் முந்தி என்னாச்சுன்னா டிவிலே போட்டான். ஒரு 4 வயசு பையன் தலையில் ஒரு சில்வர் பாத்திரம் மாட்டிடுச்சுங்க. கரெக்டாக உள்ளே போய் லாக் ஆகிடுச்சு. சில்வர் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அலுமினியம்னாலும் கொஞ்சம் ஏதோ ஆசைக்கு எடுத்துடலாம், ஏதோ ஒன்று சொட்டையாகிடும். சில்வர் வந்து சீக்கிரத்தில் சொட்டாக்க முடியாது, கட் பண்ண முடியாது. மாட்டிட்டு பையன் அலறான்னு பார்த்து உடனே ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணி எல்லாம் வராங்க. வந்து அந்த கட்டிங் பிளேயரு இல்லை சில கட்டெல்லாம் வச்சு அந்த சில்வர் பாத்திரத்தை கட் பண்ணுறாங்க. பையன் ஒரு துளி கூட அழலைங்க. அவன் பாட்ட வேலையை பார்த்துருக்கான். என்ன வேலைன்னு சொல்கிறீங்களா? அவன் கையில் ஒரு செல்லை கொடுத்துட்டாங்க. அந்த செல்லில் ஏதோ கேம் ஆடினுக்கிறாரு. அவன் தலைக்கு மேலே இவ்வளோ வேலை நடந்துருக்குது, எல்லாம் பதறாங்க. அவன் அதை பற்றி கேர் பண்ணான். அவன் பாட்டு ஜாலியாக செல்லை நோண்டோன்னு அந்த கார்ட் சேசிங் ஏதோ ஒன்று பண்ணினுக்கிறான். அந்த அலுமினியம்னால ஈஸியாக கட் பண்ணலாம். இது சில்வரு ரொம்ப கஷ்டப்பட்டு டைட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் வேலை ஆச்சுங்க. அது வரைக்கும் படிக்கணும் எதுவும் பண்ணிக்கலாம். அவன் பாட்டு அவன் வேலையாக இருந்தான். செல்ஃபோனை உதவி செய்யறது எப்படின்னு அதை சொல்ல வரேன். ஏன்னா உதவியும் செய்து சில நேரத்தில் இது கொஞ்சம் இதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுவும் இன்னொரு குழந்தை ஒன்று போட்டாங்க. குட்டி குழந்தை ஒரு 1.5 வயசு இருக்கும். அவனுக்கு மொட்டை அடிக்கிறாங்க. அவன் அழவே இல்லை. காரணம் கையில் ஒரு செல்லு. அன்றைக்கி ஒரு நாள் நான் தேட்டருக்கு போனேங்க, சினிமாவுக்கு. ஒரு இங்கிலீஷ் படம் நினைக்கிறேன். இங்கே தான் நம்ம காஞ்சிபுரம் கார்த்திகேயன் தேட்டரில் இங்கே இங்கிலீஷ் படம் பண்ணேன். சரி, என் பேரன் ஏதோ ஸ்நாக்ஸ் கேட்குறான்ட்டு, ஏன்னா அவர் கூட்டி மாட்டேன் தெரியாமல் அவர் வந்து தாத்தா எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும். சரி வா போனால் சும்மா சீட்டை விட்டு எழுந்து பார்த்தேன். அந்த தேட்ரு இப்படி இறங்கின மாதிரி இருக்கும். எல்லாம் செல்லு நோண்டினுக்கிறாங்க. இங்கிலீஷ் படம் புரிஞ்சதுன்னா புரியலையா என்னன்னு தெரியல. எல்லாம் இங்கேருந்து பார்த்தா அப்படி பளிச்சு தெரியுது. அடப்பாயங்கண்டு அதே மாதிரிங்க. இன்னொன்று இந்த ட்ரெயின்லலாம் போகிறேன் நான். இப்போ பஸ்ஸில் ஒவ்வொரு டைமில் போகிறேன். இப்போது பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு அழுதுன்னா அந்த வாயில் ரப்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. அது பாட்டு கம்முனுக்கு. அது மாதிரி ட்ரெயின்லேயும் சரி, முன்னெல்லாம் ட்ரெயினில் நாங்களாம் போகும்போது ஒர்க் பண்ணும்போது பேசியும் போவோம், அரட்டை அடிப்போம், இல்லை புக்ஸு படிப்போம். இந்த மாலை முரசு, ஈவினிங் பேப்பரு, அது இது ஏதோ ஒன்று சம்திங் பண்ணியிருப்போம். இப்போ ஒன்றுமே கிடையாதுங்க. ட்ரெயின் அண்ட் பஸ்ஸு நேராக போகிறான். அவன் பேகு வச்சு காலாண்டை வச்சு மூடிக்கிறான். இந்த ஹெட்ஃபோன் எடுத்து காதில் சொருவிக்கிறான். அவன் தலையை குஞ்சம் தாங்க. அந்த ஸ்டேஷனை வர்றது மட்டும் அவனுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. ஒவ்வொருத்தர் அதையும் மிஸ் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்க. அடுத்த ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து ஓடிறான், ஒருத்தர் ரன்னிங்கில் இறங்குறான். அது மாதிரி செல்ஃபோன் முகம் ஓவராக போயிருக்கு. ஐயோ, அதெல்லாம் பார்த்து ஒரே காமெடி ஆச்சு அன்றைக்கி. அதான் வேறு அது சொல்ல மாட்டுட்டான் தான். ஓகே, செல்ஃபோனை நல்லதாக யூஸ் பண்ணுவோம். அது பசங்க ஒன்றும் தெரியல. அதுலேயும் இப்போ அந்த பேங்கர்னு ஒன்று வந்துச்சு. அது முன்னே வந்துச்சு. நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன்னு வைங்களேன். சார்ஜ் இல்லைன்னா அதில் போடலாமா. அவர் வந்து ஸ்டோர் பண்ணி நம்மகிட்ட தருவானா. ஓகே, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நல்லதை யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, அதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.